என்ன பார்க்க போகிறோம்னா சால்ட்ரிங் அடிக்கிறது எப்படி பார்க்க போகிறோம். அதுவும் ஹெட்செட்டோட மைக்கில் ஃபஸ்ட்டு வந்து ஹெட்செட் ஒயர் எல்லாமே இன்சுலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இன்சுலேட் எடுக்கணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபயர் பண்ணாங்க. இந்த ஒயர் எல்லா ஒயருமே இன்சுலேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒயர்லாம் எப்படி இருந்துச்சுன்னா ஷார்ட் ஆகிடல, அதாவது இன்சுலேட் பண்ணால் எதுவுமே அது கரண்ட் பாஸ் ஆகுது ஒன்றுத்துக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நெருப்பு பண்ணி அந்த இன்சுலேட் வந்து பிரேக் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து అది సాల్డరింగ్ దాన్ని ఏం చేస్తారా బోర్ వస్తుంది బోర్లో ఆడకుండా బోర్డు మాడగా ఫ్లెక్స్ லைட்டாக அடி பண்ணிட்டு நீங்கள் வந்து லெஃப்ட்டில் சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி வரும். எல்லாம் அசிஸ்டன்ட் யாருன்னா இருந்தால் கூப்பிடுங்க. நான் லெஃப்ட்டில் வைக்க போகிறேன் சால்ட்ரிங். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கை ரொம்ப పెట్టిందా ఒంట్లో పోయిందంటే నా గుడ్డుగా వాడు ఎలా ఉన్నా పోయినాడు. అమ్మ తిచ్చి వచ్చారు నువ్వు ఏడుస్తుంది. వచ్చేసి